ஒரு பெரிய அடர்த்தியான காடு இருந்தது. அந்த காடு பச்சை பசேல்னு ரொம்பவும் பசுமையா காட்சியளிச்சது. அந்த காட்டுல இருந்த எல்லா மரங்களும் பசுமையா காட்சி அளிக்கிறப்ப ஒரே ஒரு மரம் மட்டும் காஞ்சு போய் இலைகளே இல்லாம ரொம்ப சோகமா இருந்தது. அந்த காட்டுல இருந்த பறவைகள் தங்களுக்கு மரக்குச்சிகள் தேவைப்படுறப்ப அந்த மரத்தோட கிளைகளை வெட்டி எடுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் அந்த மரத்தை பார்த்துட்டு காலுக்காகவும் குறிக்காகவும் அது பக்கத்துல போனாங்க. காலுஜி, நமக்கு தேவைப்படுற மரக்குச்சிகளை இந்த மரத்துல இருந்து வெட்டி எடுத்துக்கிட்டு போகலாம். ஏன்னா நம்ம காட்டுல வேற எங்கேயும் காஞ்ச மரங்களே கிடையாது. காகங்களே, என்னோட கிளைகளை உடைக்காதீங்க. நான் ஒன்னும் வயதான மரம் இல்ல, இளமையான மரம். என்னோட வேறு பகுதியில ஏதோ நோய் வந்திருக்கு. அதனாலதான் என்னோட இலைகள் எல்லாம் உதிர்ந்து நான் இந்த மாதிரி காட்சி அளிக்கிறேன். நீங்க தயவு செய்து என்னோட வேறு பகுதியில வந்திருக்க நோய்க்கு ஏதாவது மருந்து எடுத்துக்கிட்டு வந்து ஊத்துங்க. என்னோட நோய் உடனே குணமாயிடும். எனக்கு நானும் மத்த மரங்கள் மாதிரி உங்களுக்கு இனிப்பான பழங்களை கொடுப்பேன். காலுஜி, இந்த மரத்தோட பேச்ச கேட்டீங்களா? அத்தைக்கு எப்ப மீச முளைக்கிறது நான் அத்தைய சித்தப்பான்னு கூப்பிடுறது. கூறி, இந்த மரம் நாம இதோட கிளைகளை வெட்டக்கூடாதுன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்கு. நாம இதையெல்லாம் நம்ப வேண்டாம். இங்க பாருங்க, தயவு செய்து இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நான் ஒரு ஆப்பிள் மரம். நீங்க மட்டும் என்னோட நோயை குணப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நான் இனிப்பான ஆப்பிள்களை கொடுப்பேன். இங்க பாரு மரமே, நீ எங்களுக்கு ஆப்பிள்களை கொடுக்கணும்னு நினைச்சா கடையில போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துதான் கொடுக்கணும். ஏன்னா உன்னோட கிளைகள்ல ஒரு நாளும் ஆப்பிள் காய்க்க போறதே கிடையாது. அந்த மரமும் காங்கள் கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது. ஆனா காங்கள் அதையெல்லாம் காது கொடுத்து கேட்கவே இல்லை. தாங்க எடுத்துட்டு வந்த கோடாரியால அந்த மரத்தோட கிளைகளை வெட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி காங்கள் தன்னோட கிளைகளை வெட்டி எடுத்துட்டு போறத பார்த்து அந்த மரம் தண்ணீர் விட்டு அழுதுது. இப்படி அந்த மரம் அழுத பார்த்து பக்கத்துல இருந்த ஒரு மரம் அந்த மரத்துக்கிட்ட இப்படி பேச ஆரம்பிச்சது. நண்பா, அழாதீங்க. நடக்கிறது எல்லாத்தையும் நானும் கொஞ்ச நாளா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நாம அவங்களுக்கு காய்களையும் பழங்களையும் கொடுக்கற வரைக்கும் தான் அவங்க நம்ம பேச்ச கேட்பாங்க. நம்மளோட இலைகள் உதிர்ந்து கிளைகள் காஞ்சு போயிடுச்சுன்னா நம்மள வெட்டி எடுத்துக்கிட்டு போறதுக்கு எல்லா பறவைகளும் வந்துருவாங்க. நண்பா, நான் ஒன்னும் வயதான மரம் இல்லை இறந்து போறதுக்கு. என்னோட வேர்ல வந்த நோயால தான் நான் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டேன். இப்பவும் யாராவது எனக்கு மருந்து கொண்டு வந்து கொடுத்தா நான் பழையபடி பசுமையா மாறுவேன். நண்பா, கவலைப்படாம இருங்க, அழாதீங்க. நமக்கு நல்லது நடக்கணும்னு இருந்தா அது யார் மூலமாவது கண்டிப்பா நடந்தே தீரும். இந்த மாதிரி அந்த காஞ்ச மரத்துக்கும் பக்கத்துல இருந்த பசுமையான மரம் அந்த மரத்துக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தது. காலண்ணா, இந்த காஞ்ச மரத்துண்டுகள் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சது? சோனா, உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம காட்டுல உள்ள ஒரு ஆப்பிள் மரம் இப்ப காஞ்சு போயிடுச்சு. அந்த மரத்தோட கிளைகளை தான் நாங்க வெட்டி எடுத்துக்கிட்டு வரோம். காலுஜி, நாம இப்ப சீக்கிரமா வீட்டுக்கு போனாதான் இந்த மரக்கட்டைகளை வீட்டுல வச்சுட்டு மறுபடியும் வந்து இன்னும் கொஞ்சம் மரக்கட்டைகளை எடுத்துக்கிட்டு போக முடியும். இல்லன்னா எல்லா பறவைகளும் வந்து அந்த மரத்தை மொட்டை அடிச்சுட்டு போயிடுவாங்க. கோரிக்காகம் இப்படி சொல்ல பிறகு காகங்கள் 2 பேரும் தங்களுடைய மரக்கட்டைகளை தூக்கிட்டு பறந்து போனாங்க. நாமளும் சீக்கிரமா போய் அந்த மரத்துல இருந்து மரக்கிளைகளை எடுத்துட்டு போகணும். இல்லன்னா இந்த காகங்கள் எல்லா மரக்கட்டைகளையும் தங்களோட வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. இப்படி நினைச்ச சோனா குருவி அந்த காஞ்ச மரத்தை நோக்கி பறக்க ஆரம்பிச்சது. சோனா குருவி வந்து பார்த்தப்ப அந்த காஞ்ச மரம் அழுதுகிட்டு இப்படி பேச ஆரம்பிச்சது. எடுத்துக்கிட்டு போங்க, எடுத்துக்கிட்டு போங்க. என்னோட எல்லா கிளைகளையும் வெட்டி எடுத்துக்கிட்டு போங்க. இந்த பறவைகள் எல்லாருமே அவங்களோட சந்தோஷத்தை மட்டும் தான் பாக்குறாங்க. மத்தவங்களோட கஷ்டத்தை பாக்குறதே இல்ல. மரண்ணா, ஏன் என்ன பார்த்ததும் இப்படி பேசுறீங்க? நான் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க விரும்ப மாட்டேன். மற்றவங்களுக்கு உதவி செய்யதான் நினைப்பேன். அந்த மரம் இப்படி சோனா குருவி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது காகங்கள் மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. சோனா, நாங்க வீட்டுக்கு போய் திரும்பி வந்துட்டோம். ஆனா நீ இன்னும் ஒரு மரக்குச்சியை கூட வெட்டி எடுக்கல. இல்ல, நான் இந்த மரத்துல இருந்து ஒரு கிளைய கூட வெட்டி எடுக்க மாட்டேன். இது இறந்து போற மரம் கிடையாது. இன்னும் நிறைய வருஷங்கள் வாழ வேண்டிய மரம். இந்த மரத்தோட கிளைகளை வெட்டி எடுத்துட்டு போறது பாவம். தயவு செய்து அந்த பாவத்தை யாரும் செய்யாதீங்க. இங்க பாரு சோனா, உனக்கு மரக்கட்டைகள் தேவையில்லைன்னா விட்டுடு. அதுக்காக வெட்டி எடுத்துக்கிட்டு போற எங்களை நீ தடுக்காத. இந்த மரத்தால யாருக்கும் எந்த புண்ணியமும் இல்ல. சோனா குருவியும் அந்த கிளைகளை வெட்ட வேண்டான்னு எவ்வளவோ தடுத்து பார்த்துச்சு. ஆனா காகங்கள் கேட்கவே இல்லை. மறுபடியும் அந்த மரத்துல உள்ள மரக்கட்டைகளை வெட்டி தங்களுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க.
குருவியே, என்ன மன்னிச்சுக்க. நீ மத்த பறவைகள் மாதிரி கிடையாது. என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு என்னோட கிளைகளை வெட்டி எடுத்துக்கிட்டு போகல. இருந்தாலும் என்னோட மரணத்தை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா இந்த காட்டுல உள்ள மத்த பறவைகள் என்ன உயிரோட விட மாட்டாங்க. மரண்ணா, நீங்க தைரியமா இருங்க. நான் ஏதாவது செஞ்சு உங்களை கண்டிப்பா காப்பாத்துவேன். நீங்க பழையபடி பசுமையான மரமா மாறதான் போறீங்க. இந்த காட்டுல உள்ள பறவைகளுக்கு இனிப்பான ஆப்பிள்களை கொடுக்கதான் போறீங்க. அதுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்வேன். இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு அங்க இருந்து பறந்து போச்சு. இப்படி பறந்து போன சோனா குருவி ஒரு மரத்து மேல உட்காந்து அந்த மரத்தை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சது. நாம இப்போ உடனே மனிதர்கள் குடியிருப்பு பகுதிக்கு போய் அங்க உள்ள விவசாயி கிட்ட பேசினாதான் அந்த மரத்தை நம்மளால காப்பாற்ற முடியும். இப்படி நினைச்ச சோனா குருவி உடனே மனிதர்களோட விவசாய நிலம் இருக்கிற பகுதிக்கு பறந்து போச்சு. சோனா குருவி அங்க போனப்ப விவசாயி அங்கதான் இருந்தாரு. அவரை பார்த்து சோனா குருவி உடனே அவர்கிட்ட போச்சு. ஐயா, எங்க காட்டுல உள்ள ஒரு மரத்தோட வேர்ல ஏதோ ஒரு நோய் வந்திருக்கு. அதனால அந்த மரத்தோட இலைகள் எல்லாம் உதிர்ந்து கிளைகள் காஞ்சு போயிடுச்சு. பழையபடி அந்த மரத்தை நான் பசுமையா மாற்ற விரும்புறேன். அதனால அந்த நோயை சரி பண்றதுக்கான மருந்து உங்ககிட்ட இருந்தா எனக்கு கொஞ்சம் கொடுத்து உதவுங்க. குருவி, நீ ஒரு மரத்துக்கு உதவணும்னு நினைக்கிறது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. கவலைப்படாத, கண்டிப்பா அந்த மருந்தை உனக்கு கொடுத்து நான் உதவி பண்றேன். இப்படி சொன்ன அந்த விவசாயி பிறகு பக்கத்துல இருந்த ஒரு வீட்டுக்குள்ள போய் அந்த மரத்தோட நோயை குணப்படுத்துறதுக்கான மருந்து எடுத்துக்கிட்டு வந்தாரு. இப்படி எடுத்துட்டு வந்த மருந்தை சோனா குருவி கிட்ட கொடுத்தாரு. இங்க பாரு குருவி, இந்த மருந்தை கொண்டு போய் அந்த மரத்தோட வேர்கள்ல 3 நாளைக்கு தொடர்ந்து ஊத்து. அப்புறம் பாரு, அந்த மரம் சீக்கிரமாவே பசுமையான மரமா மாறிடும். பிறகு அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு சோனா குருவி சந்தோஷமா அந்த காஞ்ச மரத்தை நோக்கி பறக்க ஆரம்பிச்சது. பிறகு அந்த மரத்துக்கிட்ட வந்து சேர்ந்த சோனா குருவி தாக்கிட்ட இருந்த மருந்தை அந்த மரத்தோட வேர்கள்ல ஊத்துச்சு. பிறகு அந்த விவசாயி சொன்ன மாதிரி 3 நாளைக்கு அந்த மருந்து அந்த மரத்தோட வேர்களை தொடர்ந்து ஊத்திக்கிட்டே இருந்தது. பிறகு கொஞ்ச நாள்ல அந்த மரத்துல சின்ன சின்ன இலைகள் துளிர் விட ஆரம்பிச்சது. அத பார்த்து அந்த மரமும் சோனா குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குருவி, என்ன பார்க்க எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட கிளைகள்ல மறுபடியும் இலைகள் துளிர்த்து வரும்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. இப்ப அந்த மரத்துல நிறைய இலைகள் துளிர்த்து அளவும் வர ஆரம்பிச்சது. நண்பா, உங்களை பார்க்க இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க அழ தேவையில்லை. உங்களோட கிளைகளை விட்டு இனி யாரும் வரமாட்டாங்க. ஆமா நண்பா, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட வேர்கள் இப்ப நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் நல்ல மனம் படைத்த அந்த குருவி தான் காரணம். அந்த மரம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போது சோனா குருவி அங்க வந்தது. மரம்னா, உங்களோட கிளைகள்ல ஆப்பிள் காய்ச்சிருக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை இப்படி பார்க்கதான் நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன். இங்க பாரு குருவி, ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது. என்னோட பழங்களை எடுத்து நீ சாப்பிடணும். அது மட்டும் பத்தாது, உன்னோட குழந்தைங்களுக்கும் எடுத்துக்கிட்டு போகணும். என்னை எல்லா பறவைகளும் சாகடிக்க தான் பார்த்தாங்க. நீ மட்டும்தான் என்ன வாழ வைக்க நினைச்ச. அதனால என்னோட பழங்களை எடுக்க உனக்கு மட்டும்தான் அனுமதி கொடுப்பேன். பிறகு சோனா குருவி அந்த மரத்துல உள்ள பழங்களை பயிர் நிறைய சாப்பிட்டது. இப்படி பழங்களை சாப்பிட்ட சோனா குருவி பிறகு தன்னுடைய குழந்தைகளுக்கு நிறைய ஆப்பிள்களை எடுத்துட்டு போச்சு. சோனா குருவி இப்படி ஆப்பிள்களை எடுத்துட்டு போறத ஒரு மரத்து மேல உட்கார்ந்து அந்த காலுக்காகவும் குறிக்காகவும் பார்த்தாங்க. ஓரி, அங்க பாரு, சோனா குருவி நிறைய ஆப்பிள்களை எடுத்துட்டு போகுது. காலேஜி, வாங்க நாமளும் சோனா குருவி வந்த திசையில போய் பார்ப்போம். அந்த ஆப்பிள் மரம் எங்க இருக்குன்னு நாமளும் கண்டுபிடிப்போம். இப்படி பேசிக்கிட்ட காங்கள் 2 பேரும் சோனா குருவி வந்த திசையில பறந்து போனாங்க. இப்படி வந்தவங்க காஞ்சு போன மரத்துல இப்ப ஆப்பிள் பழுத்திருக்கத பார்த்து ஆச்சரியமானாங்க. ஓரி, எப்படி இது? நாம இறந்து போயிடும்னு நினைச்ச இந்த மரத்துல இப்ப ஆப்பிள் பழங்கள் இவ்வளவு பழுத்திருக்கு. காலேஜி, அப்படின்னா தனக்கு ஏதோ நோய் வந்திருக்கிறதா இந்த மரம் சொன்னது உண்மைதான் போல இருக்கு. ஓரி, எது எப்படி இருந்தாலும் நமக்கு என்ன? இப்ப நமக்கு பசிக்குது. வா, நாம பசி அடங்குற வரைக்கும் இந்த பழங்களை சாப்பிடுவோம். பிறகு தேவையான பழங்களை வீட்டுக்கும் எடுத்துக்கிட்டு போவோம். இப்படி பேசிக்கிட்ட காங்கள் 2 பேரும் மரத்துக்கிட்ட போக அந்த மரம் இவங்களை தட்டு நிறுத்துச்சு. சுயநலம் கொண்ட காகங்களே, அங்கேயே நில்லுங்க. என்கிட்ட வராதீங்க. நீங்க 2 பேரும் நான் சொல்ல சொல்ல கேட்காம என்னோட கிளைகளை உடைச்சுக்கிட்டு போய் என்ன சாகடிக்க பாத்தீங்க. அதனால என்னோட பழங்களை எடுக்க நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்கவே மாட்டேன். இங்க பாரு மரமே, உன்னோட பழங்களை சாப்பிட எங்களுக்கு
காங்கள் மறுபடியும் மரத்துக்கிட்ட போக அந்த மரத்தனுடைய கிளைகளால காங்கள் 2 பேரையும் ஓங்கி ஒரு அடி அடிச்சது. அந்த அடியை வாங்கின காங்கள் 2 பேரும் காத்துல பறந்து போய் தூரமா விழுந்தாங்க. காலுஜி, என்ன இது? இந்த காஞ்சி போன மரத்துக்கு எப்படி இவ்வளவு தெம்பு வந்தது? ஊரி, அந்த மரத்துக்கு தெம்பு வந்தது எப்படின்னு இப்ப ஆராய்ச்சி பண்றது முக்கியம் கிடையாது. Like, share and subscribe. Bye, cuties. Bye.